இதெல்லாம் சாஃப்ட்வேர்ல இருந்து வந்த சவுண்டா இல்ல மனுஷனே பண்ண சவுண்டான்னு கண்டே பிடிக்க முடியாத 3 சவுண்ட்ஸை பார்க்கலாம். ஹுக்கும் பாட்டில் வந்த ஹம்மிங் கோழி சவுண்டுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சது அது அனிருத் வாய்ஸ்னு. வேற யாரும் இல்லை, நான் தான். குறிச்சி மடத்தாப்பட்டி சாங்ல வர ஹம்மிங்க ஷோல ஒரு பொண்ணு சூப்பரா பாடியிருப்பாங்க. கிளிமஞ்சாரோ பாட்டில் ரஹ்மான் புதுசா ஒரு சாஃப்ட்வேர்ல ஒரு சவுண்டு பண்ணியிருக்காருன்னு நினைச்சோம். பட் அது சின்மை பண்ண சவுண்டு தான்.